இப்படி நம்ம போன இடம் தான் ஆனக்கட்டி அகலில இருக்க ஆக்சி வேலி ரெசார்ட். நான் யூஸ்வலா தங்குற பிளேசஸை ரிவ்யூ பண்ண மாட்டேன், ஆனா இந்த ரெசார்ட்டை பத்தி கண்டிப்பா ரிவ்யூ பண்ணியே தான் ஆகணும். நேச்சருக்கு நடுவுல அமைதியா இருக்க இந்த ரெசார்ட் ரிலாக்ஸேஷனுக்கும் அட்வென்ச்சருக்கும் சேர்ந்த பர்ஃபெக்ட் காம்பினேஷன். ஸ்டார்டிங் பிரைஸ் 6,999 இருந்து ஸ்டார்ட் ஆகி பாத்டபோட லக்ஸுரி ரூம், ஸ்பேஷியஸ் இன்டீரியர்ஸ், கிளீன் ரூம்ஸ், பியூட்டிஃபுல் பால்கனி வியூஸ்னு ஸ்டேயே செம்ம பிரீமியமா ஃபீல் ஆச்சு. ரெசார்ட்டோட பிக்கெஸ்ட் பிளஸ் பாயிண்ட் என்னன்னா சரௌண்டிங் மவுண்டன் வியூஸும் கிளைமேட்டும் தாங்க. ஏர்லி மார்னிங் மிஸ்ட், ஃப்ரெஷ் ஏர், பேர்ட்ஸோட சவுண்டுன்னு சிட்டி லைஃப்ல என்னெல்லாம் மிஸ் பண்றோமோ அதை ஃபுல்லா இங்க எக்ஸ்பீரியன்ஸ் பண்ண முடியும். ஃபெசிலிட்டிஸ் பத்தி சொல்லணும்னா ஜிம், இண்டோர் கேம்ஸ், ட்ரெக்கிங் ட்ரைல்ஸ், ஓப்பன் ஸ்பேசஸ், கேம்ப் ஃபயர் ஏரியான்னு ஃபேமிலி, ஃப்ரெண்ட்ஸ், கப்பிள்ஸ் எல்லாரும் என்ஜாய் பண்ற மாதிரி சூப்பரா பண்ணியிருக்காங்க. ஈவினிங் டிஜே பார்ட்டி அண்ட் டான்ஸ் செஷன் ஸ்டேயை இன்னும் ரொம்ப எனர்ஜெட்டிக்கா மாத்திடுச்சு. ஃபுட்டும் செம்மையா இருந்தது, எஸ்பெஷலி நான்வெஜ் டின்னர் பிளாட்டர் செம்ம ட்ரீட். ஸ்டாஃப்ஸ் எல்லாரும் செம்ம ஃப்ரெண்ட்லியா இருந்தாங்க. சர்வீஸ் பத்தி சொல்லணும்னா ஹானஸ்ட்லி செம்ம சாட்டிஸ்ஃபைட், டாப் நாச். ரெசார்ட் ஃபுல்லாவே வெல் மெயின்டைன்டா இருந்துச்சு. போட்டோ எடுக்க நிறைய போட்டோ வர்த்தி கார்னர்ஸும் இருந்துச்சு. டே ஒன்னே எனக்கும் என் ஃப்ரெண்ட்ஸுக்கும் செம்ம ஃபன்னா போச்சு. லக்ஸரி ரூம்ல சில் பண்ணிட்டு, ட்ரெக்கிங் பண்ணி, போட்டோஸ் எடுத்து, கேம்ப் ஃபயர் என்ஜாய் பண்ணி, டிஜேல டான்ஸ் பண்ணி அன்ஃபர்கெட்டபிள் மெமரிஸை நாங்கள் கிரியேட் பண்ணோம். ஸோ இஃப் யூர் லுக்கிங் ஃபார் அ லக்ஸரி ஸ்டே நியர் ஆனக்கட்டி அகலி வித் கிரேட் வியூஸ், குட் ஃபுட், ஃபன் ஆக்டிவிட்டீஸ் அண்ட் பீஸ்ஃபுல் வைப்ஸ், ஆக்ஸி வேலி ரெசார்ட் இஸ் டெஃபினெட்லி வர்த் அ விசிட். மிஸ் பண்ணிடாதீங்க ப்ளீஸ்.